ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாலிட் ராக் மேட். இந்த வீடியோவில் ஒரு ஃபன்னியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீடியோ என்னவாக இருக்கும் யோசிச்சுக்கிட்டே இருங்க. இதில் எனக்கு சிலது நான் இப்போ பார்க்க போகிற ஃபன்னி வீடியோவில் சிலது எனக்கு டவுட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் உயிரப்பயனையை வச்சு அந்த பாக்ஸ் உடைக்கலான்னு பார்த்தா போட்டாங்க போச்சு. அந்த நெக்ஸ்ட்டு இவரை பார்த்தா கொஞ்சம் நம்மளுக்கே கடுப்பேறும். இந்த கோல்ஸ் பால் அடிக்கிறேன் அரை மணி நேரமாக ட்ரை பண்ணார், சத்தியமாக முடியலை. ஓகே, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா கோல்ஸ் பால் போக மாட்டேங்குது. எப்படியா அடுத்த வருஷத்துக்குள்ளே இவர் அடிச்சிருவாது. வாங்க நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். இந்த தம்பி வந்து எல்லோரும் டிசைனாக ஸ்கேட் பண்ணுவாங்க, நான் ஸ்கேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டு ஸ்கேட் பண்ணி போட்டுன்னு வாங்கிக்கிட்டான் அடி. அந்த நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆனது. இவங்க வந்து பைக் கவர் அப்படி போட்டிருக்காங்களா, இல்லை முதலையே எடுத்து போட்டு போகிறாங்களா, இல்லை ஏதாச்சும் டாலா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ பார்க்க பெரிய முதல மாதிரி இருக்குது, ஆனால் பின்னாடி அந்த வால் பார்க்க டால் மாதிரி இருக்குது, இறஞ்சிட்டே வருது பாருங்கள். ஆனால் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, வாயை கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, கை காலெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் உண்மையான முதல்ல மாதிரி தெரியுது, நம்மளுக்கு என்ன தெரியல. அதில் உட்காந்து வேற போகிறான். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. இப்போ போக போக என்னமோ சாயிற மாதிரி இருக்கேன்னு என்ன போயிட்டே இருக்கேன் சாயுதே அப்படின்னோடனே போட்டுன்னு விழுந்துட்டாரு. அந்த நெக்ஸ்ட் ஒரு இடத்துல கல்யாணம் நடக்குது. எப்பா ரிங்க எங்கப்பா அப்படின்னு ஃபாதர் கேட்குறாரு. அவர் போய் டம்முன்னு அவ்வளோ ரிங்கை கொடுக்கறதுக்குள்ளே பொண்ணு, ஃபாதரு, பையன் எல்லோரும் விழுந்து ரொம்ப கஷ்டம்தான் அந்த கல்யாணம். அந்த நெக்ஸ்ட்டு வந்து இதில் உட்காரலாமான்னு கேட்குறேன் அந்த பையன். 5 பேர் உட்காரலான்னு சொல்லி கடைக்காரன் கொடுத்தோன்னே சாஞ்சிருச்சு 2 பேர் உட்காந்ததுக்கே. அந்த நெக்ஸ்ட் வருஷம் அதே தான், ஒரு ஆயா உட்கார போச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பையன் வந்து இது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் தானே தான் நான் எகிரி குடிக்கிறேன்னு வந்து விழுந்துட்டான். அந்த நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுனா இந்த பூனை வந்து சிக்கிக்கிச்சு அந்த ஃபோட்டோ. அப்புறம் அடுத்த வீடியோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் எடிட் பண்ணி சூப்பராக வருது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது உங்கள் ஷாலினி ராக் மேட். டாடா, பாய்.